ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கல்ல? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனி நாளாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு சேலஞ்ச் பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, தும்பல் சேலஞ்ச். தும்பல் சேலஞ்ச் வந்து 100 தும்பல் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். எதை வச்சு நான் தும்பல் சேலஞ்ச் பண்ண போகிறேன் பார்த்திங்கன்னா, பேப்பர். இந்த பேப்பரை வச்சு தான் நான் இன்றைக்கி தும்பல் சேலஞ்ச் பண்ண போகிறேன். தும்பல் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதை வந்து நான் 100 ட்ரை பண்ண போகிறேன். அதுவும் நான் பேப்பர் வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு இருக்க போதுன்னு தெரியல இந்த தும்பல் சேலஞ்ச். தும்பல் வருமானே தெரியல. ஓகே, நம்ம 100 ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இந்த சேலஞ்ச் பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நம்ம இப்போ ட்ரை பண்ணலாம் எந்த அளவுக்கு தும்பல் வருதுன்னு. 100 குறிப்பிட்ட டைமில் 100 போட முடியுமான்னு பார்க்கலாம். தும்பல் வரவே மாட்டேங்குது. இன்னொரு முறை ட்ரை பண்ணலாம். தும்பல் வர மாதிரி இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது. ஒன்று இந்த பக்கம் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தும்பலுக்கே மூணு ஆயிடுச்சு. நாலு, அஞ்சு, 6, 6 இருக்கு. 7, 8, 9, 9, 10, 11, 12, 12 இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 13, 14, 15,
15 15 16 ஸோ 5 நிமிஷத்தில் நம்ம 17 தும்மல் போட்டிருக்கோம். பதினெட்டு 19 20 இப்போ தண்ணியே வந்துருச்சு கண்ணில் இருந்து. 20 தும்மல் வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இருபத்தி 21 22 பாருங்க கண்ணில் இருந்து தண்ணியே வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 22 ஆயிருக்கு. 8 நிமிஷத்தில் நம்ம 22 தும்மல் போட்டிருக்கோம். இந்த பக்கம் வரமாட்டேங்குது, இந்த பக்கம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணு 24 25 26 27 அட்லீஸ்ட் ஒரு 30 நம்ம ட்ரை பண்ணலாம். 100க்கு 30 கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். 27 வரல.
ஸோ தும்மல் சேலஞ்ச் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு எனக்கு பண்ணுறதுக்கு. தீலு எட்டு 28 8 29 ஸோ 30 ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே தும்மல் வந்து என் மூக்கு ரொம்ப குழாயுது. ஓகே, இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு சேலஞ்சில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இந்த 100 சேலஞ்ச் தான் நான் வந்தேன், 100 தும்மல் சேலஞ்ச் தான் நான் வந்தேன். 30 மட்டும் தான் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. பரவாயில்ல, தும்பி எனக்கு கண்ணில் இருந்து தண்ணிலாம் வந்துருச்சு. ஓகே, அடுத்த சேலஞ்சில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஹாவ் அ நைஸ் டே. ஸோ நீங்கள் யாராச்சும் சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா போய் சாப்பிடுங்க. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த சேலஞ்ச் நான் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ தும்மல் சேலஞ்ச் பண்ணும்போது அதிகமாகவே பசிக்குது. ஸோ யாருக்காச்சும் பசிக்கலன்னு சொன்னிங்கன்னா தும்மல் போடும்போது எக்ஸ்ட்ரா பசிக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட், இந்த சேலஞ்ச் இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ 100ல் 30 கம்மியாக அதிகமான நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேலஞ்ச் எப்படி இருந்துச்சுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, அடுத்த சேலஞ்சில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, எல்லாருக்குமே ஹாவ் அ நைஸ் டே.